வீடியோ. இன்னைக்கு நம்ம ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போறோம். பாருடா, இங்க ஒரு டிக், ஓகேவா? டிக் இது வரைக்கும் தான் போடணும். அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ரிவர்ஸ் சர்க்கிள். கையை எடுக்க கூடாது, இடி வளைச்சு விடணும், அவ்வளவுதான். கையை எடுக்காம இங்க ஸ்டார்ட் பண்ணி இங்க முடிக்கிற வரைக்கும் கையை எடுக்க கூடாது. இப்ப இந்த ஏ வந்து நீ இந்த பாக்ஸ் எல்லாத்துலயும் அழகா குட்டியா ஃபில் பண்ணணும். இக்கு பிளஸ் அ கா. அடுத்து இங்க வந்து நீ எழுதணும், ஓகேவா? இந்த பாக்ஸ்ல நீ எழுதணும். அடுத்து இக்கு பிளஸ் இ ஆ ஈக்குவல் டு கா. இந்த பாக்ஸ்ல நீ எழுதணும், ஓகேவா? சரி, ஓகே. இத நீ கரெக்டா எழுதிட்டேன்னா இன்னைக்கு நான் உனக்கு ஒரு ஸ்வீட் செஞ்சு கொடுப்பேன். இந்த பாக்ஸ் கொஞ்சம் பெருசா போடுறேன்னா இக்கு பிளஸ் அ ஈக்குவல் டு கா. இக்கு பிளஸ் ஆ ஈக்குவல் டு கா. இக்கு பிளஸ் இ ஈக்குவல் டு கி. இக்கு பிளஸ் இ equal to key. Ik plus u equal to ku. Ik plus u. எனக்கு நான் அழகா படிச்சதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த டாபிக்கே. அதனால இன்னைக்கு அம்மா எனக்கு பாட்டு பாடுற மாதிரி சொல்லி கொடுத்தனால எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. அதோட இந்த வீடு குப்பையா இருக்கிறதுனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கல. எக்ஸசைஸ் கூட பண்ண முடியல. அதனால தான் இப்போ நாங்கள் வேறு வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். ஆனால் அந்த வேறு வீட்டுக்கு போய் ஒரு ஆண்டி எனக்கு கிஃப்ட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே நான் பாட்டுக்கு விளாண்டுட்டே இருப்பேன், ஓட்டிட்டு. இன்னைக்கு எனக்கு அப்பா மசாலா தோசையும் பட்டர் தோசையும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஐம் வெயிட்டிங். இப்போ வந்து ஒரு புது விஷயத்தை காட்ட போகிறேன். நானே வந்து ரொம்ப நாளாக எடுத்து வச்சு இப்போ வீடு காலி பண்ணும்போது தான் கிடச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிளாசிக் சினிமா அப்படின்ற புக்கில் வந்து நான் ஆமாம் பாப்பா தான் எடுத்து கொடுத்தா. இப்போ ஹீரோயினாக பண்ணும்போது இந்த இமேஜ் வந்து வந்திருந்தது. ஸோ அந்த புக்கெல்லாம் அப்பப்போ எது புக்கில் வருதோ அதெல்லாம் நான் எடுத்து வச்சுக்குவேன். ஸோ இன்றைக்கி தான் இது நானே பார்க்குறேன். ரொம்ப நாள் கழிச்சு பாப்பா எடுத்து கொடுத்தா. இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா. மைகிட்ட சொல்கிறேன், மச்சான் இந்த மாதிரி போன இமேஜ் திருப்பி எனக்கு அது இமேஜ் இல்லை, அது என்னது இந்த மாதிரி மூஞ்சி எனக்கு திருப்பி வருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கேன். இந்த இமேஜ்லலாம் பார்த்தீங்கன்னா நான் 47லேருந்து 50 தான் இருந்த வெயிட்டு. ஸோ எனக்கு அது ரொம்ப ஆசையாக இருக்குது. பட் அந்த வெயிட்டுக்கு நான் வந்துடுவேன். எனக்கு அதில் ஒரு தன்னம்பிக்கை இருக்குது. பட் இந்த ஃபோட்டோ எனக்கு பிடிச்சிருந்தது. சரி, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். நல்லா இருக்குன்னா சொல்லுங்கள். பாப்பா கேட்டுச்சுன்னு நான் இன்றைக்கி வந்து மசாலா தோசை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிட்டேன். உருளைக்கிழங்கு, இது வந்து டபுள் பீன்ஸு. இதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பில் ஏற்றி விசில் விட்டுறேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் தான் எனக்கு டேஸ்ட்டாக இருக்காங்க. நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து அங்கே வந்து உருளைக்கிழங்கும் டபுள் பீன்ஸும் வெந்துருச்சு. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு அது கூட தக்காளியை போட்டு நல்லா வதக்கினா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். வெறும் உருளைக்கிழங்கு வச்சா நல்லா இருக்காது. மஞ்சத்தூள், கரம் மசாலா, அப்புறம் வந்து மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதங்கின அப்புறம் இந்த டபுள் பீன்ஸையும் உருளைக்கிழங்கையும் எடுத்து அதில் போட்டு, ஏன்னா உப்பு வந்து கிராஜுவலாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், அதில் ஏற்கனவே போட்டிருக்கேன். இதை நல்லா பெரட்டி விட்டு கொத்தமல்லியை போட்டு நல்லா பெரட்டி கொஞ்சம் இறக்கிட்டா சரியாயிரும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசைக்கு ரெடி ஆயிடலாம். தோசை மாவை நல்லா இது பண்ணி, இது உங்களுக்கு சொல்லணும் அவசியம் கிடையாது, எனக்கு சுட தெரிஞ்ச வரைக்கும் தான் தோசை சுடுறேன். பல ஷேப்பில் வருது, இந்தியா மேப்பில் வருது, வேர்ல்டு மேப் ரேஞ்சில் வருது. மசாலா தோசை. அபிக்கு வந்து நெய் தோசை பிடிக்கும். அவளுக்கு நெய் நிறையா போட்டு தோசை கொடுக்குது. டாக்டரே சொன்னாங்க நெய் நிறையா கொடுங்கன்னு. ஸோ எப்போ நாங்கள் தோசை சுட்டாலும் அபிக்கு வந்து நெய் நிறையா சேர்த்துக்குவேன் நான். ஸோ நெய் தோசை. அப்புறம் வந்து கார்னியாவுக்கு வந்து மசாலா தோசை மட்டும் இல்லாமல் பட்டர் தோசையும் ரொம்ப பிடிக்கும். இது கையில் நான் வச்சு தேய்க்கிறது வந்து பட்டர். நான் பட்டரை வந்து கட் பண்ணி போடலை, பட்டரை பாதி பட்டர் எடுத்து அப்படியே தேய்ச்சி விட்றேன். அந்த சூட்டில் வந்து மெல்ட் ஆகி இதாகிருந்துட்டு இந்த ஆயிடுச்சு பாருங்க. தோசை ரெடி ஆயிடுச்சு. மகி பார்த்தீங்கன்னா மசால் தோசை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டர் தோசை, பட்டர்லேருந்து உருக்குன நெய் தோசை, இந்த மாதிரி வகையாக தோசை செஞ்சு வச்சிருக்காப்புல. ஸோ எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து இப்போ பட்டர் நெய்லாம் போட்டாவே அந்த தோசை பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா கிறிஸ்பியா இருக்கும்ல. ஸோ பாப்பா முறுக்கு தோசை அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்கு. மசால் தோசை வந்து செம டேஸ்டா இருக்கு. அந்த மசால் மட்டும் தான் சாப்பிட்டு பார்த்தேன். ஸோ மகி வந்து அந்த செஞ்சது எப்படின்னு காமிச்சிருப்பாங்க, செஞ்சு பாருங்க. சூப்பரா இருக்கு தோசை. என்ன குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வெரைட்டியா செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா சாப்பிடுவாங்க. நான் வந்து ஸ்டார் தோசை, ஹார்ட் தோசை இப்படி சுடுவேன். மற்றபடி டேஸ்ட்ல எல்லாம் டிஃப்ரெண்ட் இருக்காது நான் செய்யும்போது.
ஸோ மேகி வந்து டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பாங்க. அதனால பாப்பாக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா சாப்பிட்றான். ஸோ எனக்கும் பிடிச்சிருக்கு, நானும் சாப்பிட போகிறேன். தம்பி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விளையாண்டுட்டு இருக்கான். என்னன்னா தம்பி வந்து கீழே படுக்க வைக்க முடியாது. ஸோ பெட்டில் அங்கங்கே யூரின் போயிட்டு நனைஞ்சு போச்சு. வீடெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப க்ளீன் இல்லாமல் இருக்கிறதுனால ஸோ பேம்பஸ் போட்டு தான் படுக்க வச்சிருக்கேன். ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா மழை காலத்தில் துணியும் காயாது எங்களுக்கு டக்குன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜு வந்து இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. கல்யாணம் புதுசில் ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ரிட்ஜு தான் நாங்கள் வாங்கினது. ஒரு கருப்பு அயன் பாக்ஸ் வாங்கினோம், அதுக்கப்புறம் இந்த கருப்பு ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். இவனால வந்து நான் காசு நிறைய காலி பண்ணிட்டேன். புது ஃப்ரிட்ஜ் எனக்கு பாவி இல்லை, எனக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் வேணும், எனக்கு பிடிக்கும் அது அப்படின்னு சொல்லி வாங்கினது. அதனால இது வந்து இது வரைக்கும் இந்த ஃப்ரீசர் நாங்கள் எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியல. இருக்கிற மளிகை ஜாமான் எல்லாமே இது ரெண்டு உள்ளதான் இருக்குது. இப்போதான் க்ளீன் பண்ண போறேன். இப்ப பாத்தீங்கன்னா உள்ள வந்து தேங்காயா வரும். ஃபர்ஸ்ட் இத பாருங்க, தேங்காய் ஃபர்ஸ்ட். அடுத்து பால் பாக்கெட்டு. இது பாத்தீங்களா வெந்தயம், இது அது என்னது ஷாம்பு, ஹெர்பல் ஷாம்புக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோ வெந்தயம் வாங்கினேன். சாப்பிட்டே முடிச்சிருக்கோம், தலைக்கு போடாம கொஞ்சம். ஏன்னா 10 மாசமா இருந்ததுனால அதெல்லாம் பண்ணல. இதோ பாருங்க வெந்தயம். அப்புறம் பாத்தீங்கன்னா முக்கியமான மாட்டுக்கு போடுற ஒரு ஐட்டம் வாங்கி வச்சிருக்கோம் நாங்க சாப்பிட்றதுக்காக. அது மாட்டுக்கு போறது இல்லை, எனக்கு போறதுக்கு. மாட்டுக்கும் போடலாம், மகிக்கும் போடலாம். பருத்தி கொட்டை புண்ணாக்கு நான் தரேன். பாருங்க, இது வந்து அரைச்சு தேங்காய் பால் விட்டு ஏலக்காய் தூள் போட்டு அப்படியே கொதிக்க வச்சு குடிச்சோம்னா செம்ம டேஸ்டா இருக்கும். பட் ரொம்ப நாளா நாங்க பண்ணவே இல்லை, அதனால அப்படியே ஃப்ரீசர்லயே போட்டு வச்சுட்டேன். இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அவசியம் இல்லை. நான் வந்து பூட்டு புண்ணாக்கு எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் தான் வச்சிருக்கேன். அவள்தான். இந்த சைடு பாத்தீங்கன்னா அரிசி மாவு. அடுத்து வந்து இதுல என்ன இருக்கு, வெல்லம். பாருங்க, வெள்ளத்தெல்லாம் உள்ள வச்சிருக்கேன். எறும்பு வந்து இப்போ புடிங்கி போயிடும்னு சொல்லி. இது வந்து ஃபிளாக்ஸ் சீடு, இது உள்ள வச்சிருக்கேன். டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா டாப் டோர் ஓபன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வே ஒன்று இருக்கும். அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன், 3 மாசம் ஆனதுனால தான் ஃப்ரிட்ஜில் அவ்வளோ டஸ்டா இருக்குது. அதாவது இந்த வழியில உள்ள இருக்க வழியிலே வந்து கூலிங் உள்ள வரும், இது வழியா உள்ள கேஸ் கூலிங் உள்ள வரும். ஸோ இதை வந்து நம்ம வந்து கரெக்டி 1 மந்த் ஒன்ஸ் வந்து நம்ம க்ளீன் பண்ணோம்னாக்க இந்த ஃப்ரிட்ஜோட இது வந்து நல்லா கூலிங் சூப்பர் ஸ்டாண்டர்டா இருக்கும். ஸோ இதை வந்து இப்படி கலட்டிடலாம். ஆக்சுவலாக இது எதுக்கு நான் கலட்டி கட்டுறேன், இது நல்லா க்ளீனாக தான் இருக்கு. நாங்கள் டஸ்ட் இல்லாமல் நாங்கள் அடிக்கடி இதை கலட்டி க்ளீன் பண்ணுறதுனால டஸ்ட் இல்லாமல் இருக்கு. அதே மாதிரி இது பாருங்க, தெரியுமாக்கா, இது தெர்மாகோல் ஸ்பாஞ்ச். இது வழியா தான் அந்த இது வந்து உள்ள வரும். எது உள்ள கூலிங் உள்ள வரும், கூலிங். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம கழுவ வேண்டிய கிடையாது. ஸோ நீட்டாக இருக்கிறனால இதை நான் மறுபடியும் நான் வந்து மாட்டி வச்சிடறேன். உங்களுக்காக தான் அந்த கலட்டி காமிச்சேன் நான். ஓகேவா? ஸோ இந்த டோர் லப்பர் இருக்கு பாருங்களேன், இதுவுமே நீங்க வந்து இந்த மாதிரி கலட்டிங்கன்னா கையோட வந்துடும். இந்த மாதிரி உருவீங்கன்னா கையோட வந்துடும். ஃபுல்லா நீங்க பிரிச்சு கழுவிட்டு திருப்பி மாட்டிக்கலாம். ஸோ இது வந்து ஆல்ரெடி கிளீனா இருக்கிறனால நம்ம இதையும் கலட்ட வேண்டியதில்லை. அதனால இதை அப்படியே லாக் பண்ணி வச்சிருவோம். அடுத்து அப்படியே இதெல்லாம் பாத்தீங்கன்னா அபி என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா எழுதி வச்சிருக்கா. உள்ள எல்லாம் என்ன புண்ணாக்கு இருக்கா, தவுடு இருக்கா, என்ன இருக்குன்னு எழுதி வச்சிருக்காப்ல. சோ அந்த ஐட்டம் அந்த ஸ்டிக்கர்ஸ் தேவையில்லை. இப்ப வந்து ஆமா அதெல்லாம் எடுத்துட்டு புது ஸ்டிக்கர்ஸ் போட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஆமா, இனிமே வந்து நான் இந்த நட்ஸ் பருப்பு வகையெல்லாம் உள்ள வைக்கிற மாதிரி இல்ல. கீழே பாருங்க, சகல ஐட்டமும் இருக்கு கீழே. ரொம்ப மோசமா இருக்கு கீழே பாத்தீங்கன்னாக்க. உள்ள பாத்தீங்கன்னா காஞ்சி போன அத்திப்பழம் இதெல்லாமே. என்னன்னா வீட்டுல வேலை அதிகமாயிடுனால எந்த பொருள் வாங்கி வச்சாலும் சாப்பிடுறதுக்கு உண்மையாவே நினைப்பு வர மாட்டேங்குது. சோ இப்ப இதை அபி கிளீன் பண்ணுவா, அதான் வீடியோ எடுக்கும். என்ன பின் வாங்கிட்டு கஷ்டமா இருக்கிற வேலையில எனக்கு தள்ளி விடு நீ. இப்ப பாத்தீங்கன்னா இது வந்து மல்லித்தூள், ஆமா மிளகாய் தூள். இது வந்து நாங்க நிறைய அரைச்சிட்டோமா. சோ வந்து வண்டு விழுந்து, ஆமாடா வண்டு விழுந்துரும் சொல்லி நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள போட்டுட்டேன். ஏன்னா எங்களுக்கு ரொம்ப தேவைப்படாது. இஞ்சி விழுது, ஆளி விதை, இட்லி பொடி. என்ன கிளிய பக்கத்துல வச்சுக்கிட்டு சொன்னதே சொல்லிட்டு. இது வந்து அந்த பாதாம் பிஸ்தா பொடி. ஒரு பாக்ஸே இன்னும் நம்மளுக்கு காலி ஆகல. இதோ பாருங்க, இன்னும் ஒரு டப்பா அப்படியே இருக்கு. அடுத்து வந்து இது வந்து இந்த ஃபேஸ் பேக். நான் இந்த கன்சீவ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் யூஸ் பண்ணாம வச்சுட்டேன். இந்த ஃபேஸ் பேக் தான் நம்ம சேனல்ல வந்து எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ அது. அடுத்து வந்து பிரெட், சீஸ், பன்னீர். சில பேர் கூட்டு வர சொல்றீங்க, அதனால எல்லா வேலையும் நான் மட்டும் வரேன். சீப் கெஸ்ட். நான் இது திராட்சை இப்ப எடுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா காய்கறியும் பழமும் ஒண்ணும் வந்திருக்காது. இந்த மாதிரி ஐட்டம் தான் வந்திருக்கு. சீஸ், அப்புறம் நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை எல்லாம் நான் உள்ள வைக்கல, மகி கொண்டு வந்து வச்சிருக்காரு. ஸோ வந்து அவ்வளவுதான். இப்ப நான் இது எல்லாத்தையுமே ஃபர்ஸ்ட் இந்த மேல இருக்கிறதெல்லாம் கிளீன் பண்ணிடலாம். ஃபுல்லா நட்ஸ், அப்புறம் வந்து இது என்னது இந்த மணத்தக்காளி விதை, சுண்டு வத்தல், இதுதான் இருக்கு. இப்ப இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். இதுல பாத்தீங்கன்னா முருங்கை கீரை வந்து இந்த காட்டன் பையில போட்டு வச்சிருக்கேன். தேவைக்கு மட்டும் எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன்.
திருப்பி அது காஞ்சாலும் பரவாயில்ல, சூப் மாதிரி தானே குடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அப்படியே தான் வச்சிருக்கேன் உள்ள. ஆமா, அதை வந்து நாங்க பொடி பண்ணி ஸ்டோரேஜ் பண்ணுவோம். ஆமா, ரொம்ப காஞ்சு போச்சு அப்படின்னா நான் பொடி பண்ணிடுவேன் கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சு. கருவேப்பிலை, முருங்கைக்கீரை எல்லாம் நாங்க வந்து காஞ்சு போச்சுன்னா டக்குன்னு தூக்கி வீசிட மாட்டோம். அதை பொடியாக்கி அதையுமே நாங்க யூஸ் பண்ணிடுவோம். அப்படி தள்ளி போடுவோம். அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடு இன்னைக்குதான் பால் காய்ச்சறோம்னு சொன்னது. என்னன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு, எல்லாத்தையும் வந்து டீட்டெயிலா சொல்ல முடியல எனக்கு, சாரி. சோ எப்ப வீடுக்கு போறோம்னு எங்களுக்கே தெரியல, கடவுள் எப்ப அந்த வீட்டுல குடியேற வைக்கிறாரு. இப்ப இது உள்ள இருக்கிற அந்த ட்ரேல நம்ம எடுத்துடலாம். இந்த ட்ரேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஷீட் போட்டு வச்சிருப்பேன் எல்லாத்துலயுமே, சைட் டோரு, இந்த மெயின் இதுல எல்லாத்துலயுமே. இது வந்து என்னன்னா நான் பாரிஸ்ல போயிட்டு மீட்டர் கணக்குல வாங்கிட்டு வந்தேன். வாஷிங் மிஷினுக்கு கவர் தைக்கலாம்னு சொல்லி பேலன்ஸ்ல இருக்கிறத வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆமா, அங்க இருக்க ட்ரே எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் ட்ரே தான். நான் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்தா நானும் ஐஸ் கட்டியே ஆயிடுவேன் போல இருக்கு. ஏன்னா எனக்கு இப்பதான் ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது தோணுது, என்னடா இது வெளியில இருக்கிறதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கு, ஃப்ரிட்ஜில் இருக்க வேண்டியதெல்லாம் வெளியில இருக்கு. இனிமே நான் கரெக்டா வச்சுக்குவேன். இப்ப உள்ள இருக்கிற சில இங்க ஒரு பல்லி ஓடிட்டே இருக்கும், அந்த பல்லியை பார்த்து பயந்துட்டாங்க, கால் உட்காந்துருவோம். இதுல பாத்தீங்கன்னா பீன்ஸ், வெண்டைக்காய், அடுத்து வந்து பால் பவுடர்ல தான் நம்ம வீட்டுல பால் போட்டுட்டு இருக்கோம், அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். அவள் தான் இப்ப இந்த எல்லாத்தையும் உள்ள இருக்கிற எல்லாத்தையும் வெளியில எடுத்து வச்சுட்டு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, இது ஃபுல்லுமே தோரம் பருப்பு. வாங்கி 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 அது வந்து இப்படி கடைக்கு போறப்ப ஓகே கம்மியா இருக்குதா விலை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வாங்கி வச்சு, இதுல 5 கிலோ தோரம் பருப்பு இருக்குமா, 5 கிலோ கிட்ட இருக்கு. அதனாலதான் இவர் வந்து உருண்டை குழம்பு இந்த மாதிரிலாம் வைக்கிறது. இப்ப இதை பாத்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லா ட்ரே இருந்த பொருள் எல்லாத்தையுமே நான் வெளியில எடுத்துட்டேன். இந்த சைடு வந்து என்னென்ன இருக்குன்னா மயனஸ். இந்த மயனஸ் வந்து டேஸ்டா இருந்துச்சு, இந்த நார்மல் இதை விட இது நல்லா இருந்துச்சு. சாண்ட்விச் ஸ்ப்ரெட் சீஸ் அண்ட் சில்லிஸ்னு போட்டிருக்குது, இது நல்லா டேஸ்டா இருந்துச்சு. சீஸ் அதுல இருக்கும், அந்த சாஸ்ல சீஸ் சாஸ். இதுல பாத்தீங்கன்னா நான் இந்த கொஞ்சம் நம்ம கடையில மிளகாத்தூள் பாக்கெட் அதெல்லாம் வாங்குவோம்ல, அதை கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டு திருப்பி ரப்பர் பேண்ட் போட்டு இந்த டப்பால போட்டு வச்சுட்டேன். இந்த சாட் மசாலா இது எல்லாமே மொத்தமா இதுக்குள்ளதான் இருக்கும். அடுத்து இது வந்து நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொன்னது பாதாம் பிஸ்தா அந்த பொடி. இதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற பாதாமும் வால்நட்டு கொட்டி வச்சிருக்கேன். அவ்வளவு. இது வந்து காஞ்ச திராட்சை கருப்பு, அவ்வளவுதான். இது மற்றபடி இதுல எல்லாமே வந்து இந்த மாதிரி நட்ஸ் வகைகள் தான் வச்சிருக்கேன். ஸோ இதையும் நான் எல்லாத்தையும் அந்த ட்ரேல கழட்டிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் ஃப்ரிட்ஜ் ஃபுல்லுமே நான் சும்மா இதுல வந்து வெறும் தண்ணி தான் இருக்கு, அப்படியே சும்மா ஸ்ப்ரே பண்ணி விட போறேன். அது கொஞ்ச நேரம் அதுல சும்மா அந்த அங்கங்க இருக்கிற அழுக்கெல்லாம் நம்மளுக்கு வெளியில எடுத்துக்கும்ல, இதை தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நான் இந்த மற்ற ட்ரே எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சிட போறேன். ஸோ வந்து இதை கிளீன் பண்றதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும், அவ்வளவுதான். இது ஃப்ரிட்ஜ் உள்ள கிளீன் பண்றது ரொம்ப அழுக்கம்னு நம்மளுக்கு இருக்காதுல்ல, அதனால நான் நார்மல் தண்ணி தான் யூஸ் பண்றேன். உங்களுக்கு வேணா கொஞ்சம் லெமன் கலந்துக்கலாம் அந்த வாசனைக்காக. எங்கேயாவது ரொம்ப கரையா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னா சும்மா எதனா ஒரு துணியில நம்மளுடைய அந்த லிக்விட் இருக்கு இல்லையா பாத்திரம் தேய்க்க, சும்மா லைட்டா வச்சுட்டு இப்படி ரப் பண்ணி எடுத்துருவேன், வந்துடும். திருப்பி ஒரு வாட்டி தண்ணி வச்சு கிளீன் பண்ணிக்குவேன், அவ்வளவுதான். இப்ப நான் ட்ரேவை கழுவ போறேன். சும்மா நம்ம எப்பவுமே பாத்திரம் தேய்க்கிறோம்ல அந்த லிக்விட் வச்சுதான் கழுவுறேன். ஆனா இந்த ட்ரேவோட இந்த இடம்லாம் இருக்கு பாருங்க, கொஞ்சம் இடுக்குல எல்லாம் இந்த மாதிரி பிரஷ், டூத் பிரஷோட இந்த ஹெட்டை மட்டும் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை தான் நான் இப்படி பண்ணி நம்ம கிளீன் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த இடுக்குல இருக்கிற அழுக்கு கூட நம்மளுக்கு வந்துடும் சூப்பரா. அவ்வளவுதான். ட்ரே பாத்தீங்கன்னா சூப்பரா கிளீன் பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் பிரஷை வச்சு நான் இங்க ஃபுல்லா கிளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா சில இடுக்குல இருக்கிற அழுக்கெல்லாம் நம்ம வந்து துணி வச்சு கிளீன் பண்ணோம்னா பண்ண முடியாது கண்டிப்பா. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா அபி வந்து ஃப்ரிட்ஜை நல்லா வந்து கழுவி நீட்டாக சுத்தம் பண்ணிட்டா. இப்போ இருக்க திங்ஸ்லாம் வந்து நான் தான் எடுத்து அடுக்கி வைக்கணும் போல இருக்குது. ஏன்னா தம்பி வந்து அங்கே அழுதுகிட்டே இருக்கான், அதனால் தம்பியை குளிப்பாட்டிட்டு அவனை ஃபீட் பண்ணி தூங்க வைக்கிறதுக்காக போயிட்டா. ஃப்ரிட்ஜ் கிளீன் பண்ணிட்டே இருந்தேன். நடுவுலயே பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வந்து அம்மே அப்படின்னு சொல்லி அழவும் வந்து ரொம்ப நேரமாக இங்கே தான் உட்காந்துருக்கேன். தம்பி குளிச்சு விட்டாச்சு, குளிச்சு விட்டுட்டு ரொம்ப நேரமாக இவன் கூட தான் உட்காந்துருக்கேன், தூங்குற பாடு இல்லை. சரி ஃபீட் பண்ணிட்டு கீழே படுக்க வைக்கலாம் அப்படின்னு படுக்க வச்ச உடனே கத்துறான். சரி ஓகே ஃப்ரிட்ஜை நைட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. ஏன்னா மீதி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணாதானே நான் உங்களுக்கு வீடியோவில் காட்ட முடியும். அதனாலதான் அப்புறம் நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, தம்பிக்கு வந்து ஃபார்முலா மில்க் கொடுக்குறீங்களா, ஏதாவது ஊட்டுறீங்களான்னு வேற கேட்டிருந்தீங்க.
நான் மட்டும்தான் அவனுக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன். பவுடர் பால்லாம் எதுவும் கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி எதுவும் ஊட்டெல்லாம் ஆரம்பிக்கல. 2 மாதம் தான் ஆகுது தம்பிக்கு. அதனால் ஸோ பூண்டு நிறைய சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது மட்டும்தான் நான் சாப்பிட்றேன். மற்றபடி எதுவுமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரிட்ஜை நான் நைட்டு தான் க்ளீன் பண்ண போகிறேன். அதனால் வீடியோ இதோட முடிஞ்சு போயிடும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபினிஷிங் டச் காரணியா கொடுப்பா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Bye. சப்ஸ்கிரைப் யார் சொல்கிறது?